ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். வாங்க ரொம்ப ஈஸியாக சட்னி செய்யக்கூடிய தக்காளி சட்னி ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் காஞ்ச உடனே 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து. உங்ககிட்ட கருப்பு உளுந்து இருந்தால் நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். லைட்டாக இதை வறுத்துக்கோங்க. ரொம்ப ப்ரௌன் ஆகக்கூடாது. கூடவே நான் இது கூட 2 பெரிய காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துருக்கேன். கூடவே இந்த 2 முக்கியமான பொருளை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக சோம்பு. இது 2ம் இந்த சட்னிக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். டேஸ்ட்டும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கூடவே நான் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கி வரட்டும். இந்த சட்னிக்கு வேறு நீங்கள் இஞ்சி, பூண்டு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த பொருள்களை வச்சு நீங்கள் சூப்பராக இந்த சட்னி பண்ணிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 4 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பையும் நான் சேர்த்துக்கிறேன். அதுவும் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மல்லி இலை. நான் எப்போவுமே மல்லி இலை எடுத்துகிட்டு அந்த தண்டுகளை இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுப்பேன். இந்த தண்டுகளை நம்ம சட்னி கூட சேர்க்கும்போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லாவே வதங்கிடுச்சு. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆற வச்சு ஒரு மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி மட்டும் இது கூட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரொம்ப மை மாதிரி அரைக்க வேண்டாம். ஓரளவுக்கு அரைச்சிங்கன்னா போதும். இது இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், பார்க்கும்போதே ரொம்ப நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குயிக்காக செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு சின்னதாக ஒரு லைக் கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.